Watch out. Hey, close. போலாம். பாத்து. அபார்ட்மெண்டா? ஏய் ரெண்டு பேர் போச்சு. செம்ம மஜா. பட்டு. ப்ரோ அவரு போன் பண்ணும்போது கவர் ஏய் யாரு பத்தா போடுடா. 1 HP bro. காணா தெரியலையே. bro full kill bro போத்தன் லோப. ஏய் ஒட்ட. லோபல போத்தன் full kill bro. full kill டா. bro வேற நோ காரம் bro. ஏய் புட்ஸ் மட்டும் காட்டி இருக்குது எங்க ஆள காணோம். நாக் அவுட் உள்ள. போட்டிங்களா? எங்க ஓடுறோம் சார்? ரீகால் ப்ளஸ் போயிட்டு போன்னு நினைக்கிறேன். ஒன் HP ப்ரோ அந்த பொறுக்கு. அந்த இடத்துல வந்தோனியா படுத்தீங்க? அத அடிச்சானா நான் க்ரௌச் பண்றதுக்கு இது பண்ணிட்டு படுத்துருச்சு. கார் போறோம் போடா. போடு வந்து. அரே பை. இங்க ஒரு ஸ்னைப்பர் இருக்கேன். என் டீம் ஆள யானுன்றது வந்துட்டேன். இந்த சைடு மலையில இருக்கு. எங்க இருக்குன்னு தெரியலையே. அவனுக்கு வியூ கிடைக்குது, எனக்கு வியூ கிடைக்கல. நான் சொல்றேன் பகி ஒரு பகி Awesome. போடு. நான் சொல்லும் ஃபிளார் எடுக்க வந்தீங்களா? ஒருத்தன் தான் குச்சி வச்சிடலாமா? பக்கத்து வீடு. ரூமில் எதிர்ஷ்டம். ஏய் நாங்களாம் குரங்குடா. படிக்கட்டல ஏறுறோம். ஓட போகிறானா? ரூமில் ஜாக் ப்ரோ இரு. பீஸ் அந்த ரூமில் இருக்கான். குதிச்சிட்டான். எங்க ஸ்மோக் ஒன்று வீசிட்டான். ப்ரோ லெஃப்ட் சைடு எனிமி ப்ரோ. நம்பர் 1 ப்ரோ 1 HP ப்ரோ. அட்ட அப்பளதான். வீட்டில் சோலோ ஓடுறான். போறான். ஏய் மறுபடியும் 1 HP அவன் தலையிலே வாங்கினா 1 HP. பார்த்து கிளம்பி 2 பேர் தான். கீழே வேறு ப்ரோ அழுத்தி இப்படிதான் அவுட் ஹவுஸ் ஒன் ஆயிடுச்சு இந்த இடம். ஒரே ஒரு பீஸ் போனஸ் போட்டா ரெண்டு பேரா வேணா அடுத்து பயங்கரமா ஸ்ப்ரே பண்றோம். போடு இங்க எனிமி. ப்ரோ ஒரு வீட பிடிக்கணும். பக்கத்து இட்டு போணும் ப்ரோ. சாரி ப்ரோ. பக்கத்துல எனிமி. Okay. ஜாக் ப்ரோ பக்கத்துல எனிமி பாத்து. ஓகே படுத்து இருந்தா பாத்தீங்களா 2 பேரு. சோலோன்னு நினைக்கிறேன். பக்கத்து வீடா ஓட்டு மேல ஓட்டு நேடு உழுவும் நினைக்கிறேன். கன்ஃபார்ம் உழுவும். மெத்தி எடுக்கிறோம். எனக்கு ரொம்ப வராதுன்னு நினைக்கிறேன். ஓடு ஏறிடலாமா? என்னடா இது பாட்டு? ப்ரோ பொறுமையாலடு. முடிச்சா? 2 நாக்கு 2 கில்லு. கொஞ்சம் வர முடியுமா? உள்ளதான் இருக்கான். வந்துட்டேன். உள்ளதான் இருக்கான். மேல இருக்கான். நேடு விசிற. ஓ ஜானே ஏன்ட்ட ஒண்ணுமே இல்ல. 2 பக்கம் எங்க வாங்க வெளில நதிக்குது.
முடிஞ்சு கில்ல வந்துச்சு. மேலே சொருகுறான், மேலே தடிக்கிறான் பார்த்து. ஒரே ஒரு தப்பு போகாதீங்க. நேடு நான் முடிஞ்சிடும். இருந்தாங்க நேடு தரேன். இதா ப்ரோ அவன் நேடு எது ஒத்து போகிறான். அவன் நேடு போகிறான். நீங்கள் கரெக்டாக அந்த சைடு வெளில இருக்காமல் பாருங்க. இருங்க நான் நேடு வச்சுறேன். சரி நான் சைடு நேடு வச்சேன். புதுஸ்டான் ஜாக் ப்ரோ புதுஸ்டான். முடிஞ்சுது. முடிஞ்சா முடிஞ்சு பீஸ் மயூரன் அனுப்பி எகிரி குச்ச. பாரு இங்கே பாரு, எட்டி பாரு. சொல்லணும்ல மண்டையை மட்டும் காட்டிடி பட்டு ஓடு. B2F ஹெட்ஷாட் சாவு. ஸ்னைப்பர் கைக்கு வந்தால் பருப்பு எடுத்து அருமை. ப்ரோ 1v1 ப்ரோ. எஸ் ப்ரோ சாப்பிடும். கேம் முடிஞ்சிருச்சு. டின்னர் ஆஃப் தி டே. பொறுக்கும் போது MVP